முழு கோழி எடுத்து வச்சுருக்கீங்கம்மா. என்ன பண்ண போகிறீங்க? இன்னைக்கு கிரில் சிக்கன் பண்ண போகிறோம். வாவ், கிரில் சிக்கனா? எப்படி பண்ண போகிறீங்க? கேஸ் ஓவனில் பண்ண போகிறேன். ஓகே ஓகே. ஸோ இதர் கேஸ் ஓவன் இல்லைன்னா மைக்ரோ ஓவன் இருந்தால் அந்த மாதிரி பண்ணலாம். எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஓகே. இதுக்கு தேவையானது என்னென்னம்மா? இப்போ இதுக்கு தேவையானது முழு கோழி தோலோட. ஓகேம்மா. ஒன்று நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துருக்கேன். ஓகே. உப்பு ஒரு 1 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூனு, மிளகாத்தூள் 2 ஸ்பூனு. ஓகே. கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். ஓகேம்மா. கலந்துக்கிறதுக்கு. பெரிய வெங்காயம் ஒரு 1/2 வெங்காயம், எலுமிச்சம்பழம் 2 எடுத்துருக்கிறேன். அது உள்ள எவ்வளோ பிடிக்குதோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். சரி, ஓகே. கலந்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஓகேம்மா. இப்போ இது மேலே நல்லா தடவிக்கலாம். ஓகே. நல்லா கேப் விடாமல் எல்லா இடத்துலையும் அப்படியே நல்லா தடவிக்கணும். ஓகேம்மா. உள்ளேயும் நல்லா தடவி விட்டுக்கணும். ஓகேம்மா. மிளகாத்தூள் ஃபுல்லாக தடவி வச்சு. ஓகேம்மா. இந்த வெங்காயத்தூள் வச்சுக்கலாம். ஓகே. இந்த லெமனை அதுக்குள்ளே வச்சுக்கலாம். ஓகே. இது பிடிக்காது, பாதி கட் பண்ணிக்கலாம். ஓகேம்மா. இதுக்குள்ளே வச்சு மூடிடணும். ஓகே. ஸோ தட் அந்த லெமன் ஜூஸு, அந்த ஆனியனோட ஃப்ளேவரு இது எல்லாமே வந்து சிக்கனில் கலந்துரும். அதுலேயே நம்ம கிரில்லில் போட வச்சுக்கலாம். ஓகே. இப்போது இந்த இந்த கடைசியாக இந்த பின்னாடி இருக்கிறதுல இதை ஒரு நாட் போட்டு எடுத்துட்டு இப்போ 2 லெக்கையும் நம்ம இறுக்கமாக கட்டிக்கலாம். நல்லா இறுக்கிக்கணும். இறுக்கிட்டு அதை அப்படியே பின்னாடி கொண்டு வந்து விங்ஸையும் நம்ம டைட்டாக கட்டிக்கணும். நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஸ்கின் வந்து நல்லா டைட் ஆகிடும். லெக்கில் இருக்கிறது லூஸாக இருக்காது. அப்படியே அது ஒரு யூ டர்ன் மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு அந்த கையை டைட்டாக கட்டிக்கணும். அவ்வளோதான். ஸோ கையும் காலும் நல்லா கட்டிக்கும். ஓகே, கட் பண்ணி எடுத்துடலாம். இதை இப்போது நம்ம இந்த கிரில் குச்சியில் வந்து நம்ம அதை சொருகிக்கலாம் சிக்கனை. இந்த இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா குத்தி வைக்கிற மாதிரி இருக்கும். குத்திட்டு ஸ்க்ரூ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா 2 சிக்கன் நகர விடாமல் 2 பக்கமும் நல்லா குத்திக்கும். ஸோ அது ஸ்க்ரூ போட்டு முறுக்கிட்டா சிக்கன் டைட்டாக நின்றுடும். இப்போது 2 ஈக்குவலாக இருக்குது. ஸோ நம்ம வந்து உள்ளே இப்போ எடுத்து வச்சுக்கலாம். இப்போது கேஸ் ஓவனுக்குள்ளே நம்ம சிக்கனை வச்சுக்கலாம். ஆமாம். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம சுவிட்ச் ஆன் பண்ணோன்னே நம்ம சிக்கன் வந்து ரோல் ஆகிட்டுருக்கோம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சிக்கன் ரோல் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து கேஸ் பற்ற வச்சாச்சு. இப்போ சிக்கன் வந்து ரோல் ஆகிட்டுருக்கு. இப்போ கேஸும் அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஸோ இது எரிஞ்சிட்ருக்கு. இதை பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு டைமர் மூலிமா செட் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல் சிக்கன்றனால நம்மளுக்கு வந்து ஒரு 10, 20, 50 வச்சுக்கலாம். நம்ம ஒரு 1 hour கண்டிப்பாக கிரில் சிக்கன் ஆகணும். ஏன்னா இந்த ஹீட்லேயே தான் இது வந்து வேக போகுது. டைரெக்டாக நம்ம காட்டுறதில்ல, இந்த கேஸோட ஹீட்லேயே தான் வந்து சிக்கன் வேக போகுது.
ஸோ இந்த கழுத்து கூட உள்ளே வச்சுருக்கலாம். ஓகே, மிஸ் பண்ணிட்டோம். இட்ஸ் ஓகே. சரி, ஒரு 50 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம் சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு. ஒரு 50 மினிட்ஸ் முதல்ல வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சூடாகட்டும்னு சொல்லிவிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சுருக்கேன். ஸோ இந்த க்ரில்லை மட்டும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் இந்த லைட் சுவிட்ச்லேயே வந்து அது டேர்ன் ஆகிட்டு இருந்தால் போதும். உள்ளே இருக்க ஹீட்டில் சிக்கன் வந்து மறுபடியும் கொஞ்சம் வெந்துட்டுருக்கோம் உள்ளே இருக்க ஹீட்டில். ஸோ இப்போ நம்ம வந்து வெளியே எடுத்துக்கலாம், கொஞ்சம் ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குது, மேலே பார்க்குறதுக்கு உள்ளெலாம் பயங்கரமாக வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரி வாங்க பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு கட் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இந்த லாக்கர் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ லூஸ் பண்ணோன்னே இந்த மாதிரி வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இந்த பக்கமே இப்போ இதை லூஸ் பண்ணியாச்சு, எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் இது வெளியே எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரோப் கட்டினால அதை வந்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த லெக்கு சும்மா வெறும் கத்தியில் தான் இருக்கிறேன். ஒன்றுமே நான் ப்ரெஷரே கொடுக்கல, அப்படியே ஒரு சாஃப்டாக இருக்குது. தெரியுதா? அவ்வளோ சாஃப்டாக, ரொம்ப டெண்டராக அப்படியே ரோல் சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வீட்டில் ஓவனோ மைக்ரோ ஓவனோ இல்லை கேஸ் ஓவனோ வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை பாய்.